ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, ஆனமலைஸ் டொயோட்டா மதுரை சார்பாக வந்து ஃபார்ச்சுனர் பூட் கேம்ப் ஆஃப் ரோடு கேம்ப் திருநெல்வேலி ஆஃப் டியூன் ரேஞ்ச் அப்படிங்கிற ட்ராக்கில் வந்து நடக்குது. அங்கே தான் வந்து வந்திருக்கோம். கொஞ்சம் பேர் வந்து பார்த்திங்கன்னா ட்ராக்கில் வந்து கேம்பில் இருக்கிறாங்க. அண்ட் வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய லைசன்ஸ் ப்ரூஃப், என்னோடய இன்வைட்டெல்லாம் வந்து இங்கே சப்மிட் பண்ணிவிட்டு நானும் வந்து ஆஃப் ரோடு கேம்புக்கு ரெடி ஆகிட்டேன். அண்ட் வந்து அவங்களோட ஸ்டாஃப் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை இன்வைட் பண்ணி இங்கே இருக்கிற பனாமா கஃபேக்குள்ளே நம்மளை கூட்டிகிட்டு வந்து இங்கே உட்கார வச்சாங்க. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை வந்து நம்ம நாகர்கோவில் ஷோரூம் மேனேஜர் அசோக் சாரும் வினோஜ் பிரதரும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை வந்து இன்வைட் பண்ணி ரிசீவ் பண்ணி நம்மளை வந்து ஆஃப் ரோட் ட்ராக்குக்கு வந்து நமக்கான வெஹிக்கிள் வந்ததும் நம்மளை வந்து இந்த கேம்பில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணி கொடுத்தாங்க. அண்ட் நானும் வந்து பார்த்திங்கன்னா ட்ராக்கில் வந்து என்னோடய பெர்ஃபார்மன்ஸை வந்து நானும் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். வீடியோ வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அண்ட் வந்து பெஸ்ட் பார்ட்டிசிபேட்னு சொல்லிட்டு ஒரு அவார்டுன்னு சொல்லி ஒரு சர்டிஃபிகேட்டும் கொடுத்தாங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.